ஹலோ மக்களே, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம இருக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் தருவீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சிலர் ட்ரில் மிஷின், கட்டர் மிஷின் அந்த மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. நியூ இருக்குது, யூஸ் இருக்குது. இவர் வந்து செக் பண்ணி கொடுத்துருவார் உங்களுக்கு. ப்ரைஸும் லோவாக இருக்கும். 1500 ஸ்டார்டிங் இருக்குது. நான் ஒரு நம்பர் வந்து இதில் அட்டாச் பண்ணுறேன். இவர்கிட்ட நார்மல் மிஷினும் இருக்குது, உங்களுக்கு ஹெவியும் இருக்குது, ஹேமர் ட்ரில்லரும் இருக்குது. செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபுல் வீடியோ லிங்க் வந்து ப்ளே பட்டனில் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ்.